ஒரு ஸ்பூன் வந்து நான் வந்து தேன் எடுத்துக்கிறேன். இந்த அளவு இருந்தால் போதும். ஸோ இந்த தேனில் வந்து நம்மளுக்கு நிறைய மருத்துவ குணம் இருக்குது, வைட்டமின் சத்துக்கள் நிறையவே இருக்குது இதில் நமக்கு. ஸோ இது நான் வந்து இந்த அளவு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஏலக்காய் பொடி வந்து சும்மா ஒரு சிட்டிக்கு அளவு நான் எடுத்துக்கிறேன். ஸோ இதுலேயும் வந்து நம்மளுக்கு நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த இருமல், சளி, அந்த நோய்க்கெல்லாம் வந்து இந்த 2 மருத்துவ குணமும் நம்ம சேரும்போது ரொம்பவே வந்து நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக குணமாயிடுது. நானே யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன். எந்த இருமல் இருந்தாலும் ஒரு பெரியவங்க இருந்தால் ஒரு நாளைக்கு ஒரு 3 டைம்ஸ் இல்லை 4 டைம்ஸ் அந்த மாதிரி இதை சாப்பிடுங்க. சின்ன குழந்தைங்களாம் இருந்தால் இந்த ஸ்பூன் அளவு பெரியவங்க சாப்பிட்டா போதும். சின்னவங்களாக இருந்தாங்க குழந்தைங்க அப்படின்னா இந்த ஸ்பூனில் கொஞ்சம் ஆஃப் அந்த மாதிரி கொடுங்க. நான் வந்து இந்த ஏலக்காவை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அப்படியே சக்கையாக இருக்கும், அதனால் நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கிட்டோன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பொடி பண்ணிவிட்டு ஜலிச்சு எடுத்துக்கோங்க கொஞ்சம். ஸோ இங்கே பாருங்கள், இந்த அளவு பெரியவங்க சாப்பிட்டா போதும் ஒரு ஸ்பூனு. சின்னவங்களாக இருந்தால் இதை விட ஒரு ஆஃப் சாப்பிட்டா போதும். ஸோ ரொம்ப இருமலாக இருக்குது, நிற்கலை அப்படின்னா ஒரு நாளைக்கு 5 டைம்ஸ் கூட நீங்கள் இதை கொடுக்கலாம். 2மே மருத்துவ குணம் தான், எந்த சைடு எஃபெக்டும் உங்களுக்கு வராது. எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் ஏலக்காய் பொடி இதில் கலந்துக்கலாம். ஸோ நான் வந்து ஒரு சிட்டிக்கை எடுத்திருக்கேன். ஆனால் வந்து இது சாப்பிட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து தண்ணி குடிக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா இது தொண்டையில் கொஞ்ச நேரம் இருந்தால் தான் அந்த இருக்கிற எல்லா சளி, இருமல் எல்லாத்தையுமே வந்து அது வெளியேற்றிடும். இல்லை நீங்கள் தண்ணி குடிச்சிட்டிங்கன்னா அது நேரடியாக வயிற்றுக்குள்ளே போயிடும். அதனால் வந்து இது குடிச்சிட்டு ஒரு 10 மினிட்ஸுக்கு வந்து நீங்கள் தண்ணி குடிக்காமல் இருக்கணும். அதுக்கப்புறம் ஆனால் அந்த இடைவெளியில் அந்த 10 மினிட்ஸ் இடையில வந்து உங்களுடைய அந்த உமிழ் நீர் இருக்குல்ல, உங்களுடைய எச்சில் வந்து நீங்கள் வந்து விழுங்கிக்கலாம். அதில் கூட உங்களுக்கு வந்து சத்துக்கள் இருக்குது அந்த உமிழ் நீரை வந்து இது பண்ணுறதுனால. ஸோ அதை வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு வந்து நீங்கள் தண்ணி குடிக்கக்கூடாது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.